ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த டிராக்டரில் ரைட் சைடில் ஃப்ரண்ட் வீலில் பேரிங் டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அதனால் இவர் ஒன் சைடு தூக்கிட்டு டேமேஜ் ஆன பக்கம் தரையில் படாத மாதிரியும், நல்லா இருக்கிற பக்கம் தரையில் grip அதிகமாகவும் பட்டுட்டு வண்டியை ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கார். இது மாதிரி ஓட்டின்னு வந்து மெக்கானிக் ஷெட் வரைக்கும் போயிட்டு அதை ரிப்பேர் பண்ணிவிட்டு 4 வீல்லையும் ஓட்டுற மாதிரி பண்ணுவார். ஆனால் அது மாதிரி ரோட்டில் ஓட்டின்னு போகக்கூடாது. இதனால் ரிஸ்க்கு தான் ஆகும். ஏன்னா 4 வீலில் போகிற டிராக்டரை 3 வீலில் ஓட்டிகிட்டு போகும்போது அதனுடைய அழுத்தம் ஃபுல்லாக இந்த வீலுக்கு மட்டுமே படும். இதனால் என்ன ஆகும், இந்த வீலும் டேமேஜ் ஆகும். பேரிங் இதுவும் சீக்கிரமாக தேயும். அதனால் இது மாதிரி ரொம்ப லாங்காலாம் ஓட்டிகிட்டு போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துலேயே இருக்கிற மெக்கானிக் ஷெட்டில் உடனே விட்டு சரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. ரொம்ப லாங்காலாம் போகிறது நமக்கும் ஆபத்து, எதிர வரவங்களுக்கும் ஆபத்து.